Hare Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Krishna Hare Ram Ram Hare Krishna Hare Ram Hare Ram Hare Krishna Hare Ram Hare Krishna Hare Ram Hare Krishna Hare Ram Hare Krishna Ram Hare Krishna Hare Ram Hare Krishna Ram Hare Krishna Hare Krishna Hare Ram Hare Krishna Hare Ram Hare Krishna Hare Krishna Hare Ram Hare Krishna Hare Krishna Hare Ram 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 Hare Krishna ஆயிட்டா பிரபுஜி? எவ்வளவு வந்திருக்கு? Yes, Mataji. Hare Krishna, Mataji. முடிச்சிருக்கோ. ஆயிடுச்சா? முடிஞ்சாச்சா? இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஒரு 10-15 இருக்கு. 10-15 இல்ல முடிச்சிருக்கோம். பரவாயில்ல. நோ ப்ராப்ளம். Hare Krishna Krishna Hare Hare Ram Ram Hare Krishna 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 Hare Ram Ram Hare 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 Krishna Krishna Hare Ram Mataji. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. Hare Ram Hare Hare மாதாஜி. Ram இன்னும் ஒரு 5 Ram நிமிஷம் போயிடுது. அது முன்னாடி ஆரம்பிச்சிடலாம். கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா ஆமா. மாதாஜி.
இல்ல அவங்க ஸ்லோகத்தை 10 நிமிஷம் முன்னாடி ஆரம்பிச்சிடணும். राम हरे ஹரே राम கிருஷ்ணா. राम जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा हरे कृष्ण माता जी हरे ஹரே கிருஷ்ணா மாதாஜி. थैंक यू थैंक ஹரே கிருஷ்ணா பிரபுஜி ஆக்சுவலி மாதாஜி. 10 மினிட்ஸ் முன்னாடி இல்ல ஆரம்பிச்சிடணும். இல்ல இல்ல மாதாஜி, நான் பாத்துக்கிறேன், டோன்ட் வரி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. காலை हरे வணக்கங்கள் எல்லாருக்கும். இப்போது இது பாகவதத்துல நம்ம இது படிக்கலாம். சாப்டர் 2 படிக்க போறோம். சாப்டர் 2 வந்து 1 and 2 நேற்றுக்கு ராதிகா மாதாஜி எடுத்துட்டாங்க. என்ன பண்ணிருக்காங்க ராதிகா மாதாஜி, எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க? என்ன உக்ரசுர அந்த சூத கோஸ்வாமிகிட்ட பிராமணர்கள் கேட்கிற அந்த கேள்வி எல்லாம் வச்சுட்டு எல்லாத்துக்கும் உட்காந்து அவர் திருப்தி அடைஞ்சு எல்லாத்துக்கும் இவெல்லாம் நல்ல கேள்வி எல்லாம் கேட்கிறா, இந்த கேள்விக்கெல்லாம் ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம ஆன்சர் கொடுக்கணும் அப்படின்னு முதல் ஸ்லோகத்துல அவர் தீர்மானம் பண்ணார் இல்லையா? தீர்மானம் பண்ணிட்டு கொடுக்கலாம். அந்த அந்த முனிவர்கள்லாம் கோஸ்வாமியிடம் 6 கேள்வி கேட்கிறார். அந்த 6 கேள்விக்கும் ஒவ்வொன்றா பதில் அளிக்கப்படுறது. சாப்டர் 2ல இருந்து ஆரம்பிக்கப்பட்டது. இப்ப 2வது ஸ்லோகத்துல என்ன சொன்னார்? யாருக்காவது சொல்ல முடியுமா? 2வது ஸ்லோகம் நேற்றுக்கு பார்த்ததுல எல்லாரோட உடம்புல இதயத்துல இருக்கிற அந்த மாமுனிவரிடம் சுகதேவ கோஸ்வாமி எனது பணிவான வணக்கங்களை சொல்லிட்டு உயர்ந்த எல்லாராலையும் அனுஷ்டிக்கப்பட்ட பூணல் இந்த சீர்திருத்தங்கள்லாம் எல்லாருக்கும் பிராமின்ஸ்னா இந்த பூணல் போட்டுக்கணும்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த வைஷ்ணவர்களுக்கும் ஒரு ஸ்டேஜ்ல முதல்ல ஒரு தீட்சை கொடுத்துட்டு 2வது தீட்சை வந்து பூணல்னு ஒண்ணு போட்டு விடுவா. அது போட்டா ஹில் பிகம் பிராமின். அந்த அந்த சடங்கு எல்லாம் பண்ணாம இப்போ துறவு வாழ்க்கையை வந்து ஏற்பதற்காக வீட்டை விட்டு வெளியேறும் போது தந்தையான வியாசதேவர் அவருக்கு அதை பயந்து, மகனே அப்படியோ இப்படி இப்படி போறிய நீ அப்படின்னு அப்பா வந்து கதறார். அதே மாதிரி பிரி உணர்ச்சியில் லயித்து போன மரங்கள் மட்டும் அந்த மாதிரி இதுங்கிறச்சு மரங்கள் மட்டும்தான் அந்த தந்தைக்கு மறுமொழி எடுத்துருச்சு. வேற யாராலையும் அதுக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் மனசுக்குள்ள கும்புரின்னு இருக்காரு, தமிழுக்கு மரத்தை பார்த்து இது நடக்காருன்னு. அதுதான் நேற்றுக்கு பார்த்தோம். என்ன இன்னைக்கு சாப்டர் 3 வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு இது வந்து ரேகரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாரும் மியூட்ல வச்சுக்கோங்க ப்ளீஸ். हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। हरे कृष्ण। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशलाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं तथादि स्वपदान्तिकं वन्देऽहं श्री गुरुवे श्री युधपदकमलं श्री गुरून् वैष्णवं च मांश्च श्री रूपं साग्रजातं सहगण रघुनाथं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान् निदांश्च। हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृक्षभानु सुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्रह्मण्य हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरद्विषे नमः। गुरवे गौरचंद्राय राधिकाय ततालिये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः। मूगं करोति वासालं पंगुं लंघयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदीरयेत्। शृण्वतां स्वगतः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः हत्तन्तः सोहै अभद्राणि विजुनोति सुकृतं सदां। नष्टप्रायेष्व भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवतीम् उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकीं। श्री श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा
கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. சரியா? ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இந்த டைரக்டா சாப்டர் இது ஸ்லோகா 3க்கு போயிடலாம். இதுல வந்து அந்த சூத கோஸ்வாமிகிட்ட பிராமணர்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் ரொம்ப அவர் சந்தோஷமா திருப்தி அடைஞ்சிட்டார். இவெல்லாம் கேட்குற கேள்வியெல்லாம் நல்லா படிச்சு அறிஞ்சு எல்லாத்தையும் விவரமா தான் கேள்வி கேட்குறா. இதுக்கு நம்ம எப்படியும் நம்மளால ஆனது ஒவ்வொரு கொஸ்டினுக்காக ஆன்சர் நம்ம சொல்லணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டு பதில் அளிக்க முயற்சி பண்றார் அவர். இதுல வந்து தீபம்னா என்ன? விளக்கு. அந்த ஸ்ரீமத் பாகவதம்ங்கிறது இருள்ல போய் உட்கார்ந்துட்டு கிருஷ்ணரை நம்ம பார்க்கறதுக்கு காணும் விளக்கை போன்றது. அதை மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கோதுல. ஸ்ரீமத் பாகவதம்ங்கிறது என்னது? நம்ம இருட்டுல இருக்கோம். இப்ப எல்லாம் நமக்கெல்லாம் எந்த இடத்துல போய் பக்தியில போகணும், என்ன பண்ணணும் எதுவுமே தெரியாத ஒரு இருட்டுல இருக்கும். அந்த இடத்துல கிருஷ்ணர் வந்தாக்க எப்படி இருக்கும்? வெளிச்சம் இருக்கும். அவர் அந்த பானையில போய் திருடி வரலையா, வெண்ணையை திருடிச்சு எப்படி அந்த வீட்டுல எல்லாருக்கும் வெளிச்சம் வெளிச்சு கிருஷ்ணர் இருக்காருங்கிறது தெரிஞ்சு போச்சு அந்த கோபியர்களுக்கெல்லாம். அந்த மாதிரி நமக்கு இப்ப இந்த இருட்டுல நம்ம எல்லாம் இருக்கோம். அதுல நமக்கு இந்த பாகவதம்ங்கிற ஒரு இதை கொடுத்து நமக்கு நம்ம இந்த இருள் எடுத்து நமக்கு வெளிச்சத்தை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணிருக்கு. அதனால இந்த பாகவதம் படிக்கிறதுல நமக்கு இருள்ல இருந்து நம்ம வெளிச்சத்துக்கு அதே கிருஷ்ணா. ஓகே. இந்த இந்த 3வது ஸ்லோகத்துல முக்கியமா நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்க, ஆன்மீக குருவும் வியாசதேவரின் பொருளுமான பௌதீக வாழ்வின் இதன் கடக்க போராடும் அந்த பௌதீகவாதிகள். இப்ப நம்ம எல்லாம் பௌதீகத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கோம். இல்ல, அதெல்லாம் டெம்பரரிங்கிறத நம்ம பறஞ்சிட்டோம். அது வந்து பகவானுங்கிற ஒருத்தர் இது வச்சுட்டு நம்ம ஸ்பிரிச்சுவல் அண்ட் இம்ப்ரூவ் ஆனாதான் நமக்கு நம்மளால இதுங்க முடியும். ஆன்மீகத்துல முன்னேறிட்டு இந்த பௌதிக பந்தத்துல இருந்து விடுபட முடியும். பௌதிக பந்தம்ங்கிறது இது வந்து ஒரு இது ஒரு நிரந்தரம் இல்லை. அது சந்தோஷம்னு நம்ம நினைச்சிருந்தோம். அது சந்தோஷம் இல்லை. நிரந்தர சந்தோஷம் எப்ப கிடைக்கும்? நம்ம ஆன்மீகத்துல முன்னேறினா தான் கிடைக்கும். ஓகே. ஒண்ணுமே இல்லை. அந்த இது இருக்கு இல்லையா, இதுல பார்த்தேன் ஜூல எல்லாம் பார்த்தேன், கேமல்லாம் என்ன பண்ணும்? அந்த கல்வி செடியும் அந்த செடியும் வச்சு பிச்சு பிச்சு திங்கும். அது திங்கும் போது என்ன ஆகும்? அது நாக்குல பொத்தல் விழுந்துரும். அந்த நாக்குல பொத்தல் விழுந்த உடனே அது என்ன நினைச்சிட்டு இருக்கும்? ஆஹா, என்ன டேஸ்ட் அடிக்கிறது இது. அந்த அது என்ன இது அது எவ்வளவு டேஸ்ட் இருக்குன்னு அது நினைச்சிட்டு சுவாரஸ்யமா அந்த ரத்தத்தை, தன்னோட ரத்தத்தையே அதை எடுத்து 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 சாப்பிட்டுட்டு இருக்கு. அந்த மாதிரி சாப்பிடும்போது அது தன்னோட ரத்தத்தை சாப்பிடுற சமயத்துல அதுக்கு என்ன ஆகுது? அது ரொம்ப சந்தோஷமா நினைச்சிருக்கு. அந்த மாதிரிதான் நம்ம இந்த பௌதிகத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சிட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சிருவோம். இல்லை, இது நிரந்தரமான சந்தோஷம் இல்லை அப்படிங்கிறது தீர்வா எல்லாருக்குமே நமக்கு 50 வயசு தாண்டிடும் அத்தனை பேருக்கும் தெரியும் இப்போ இல்லையா? இது நிரந்தர சந்தோஷம் இல்லை, டெம்பரரி தான் அப்படிங்கிறது. இப்ப வீடு உட்காந்துருக்கோம், நம்ம சொந்த வீடுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இது நம்ம சொந்த வீடு இல்லை, இது பகவானோட வீடு. அவர் நம்மளுக்கு இது போட்டு நம்மளை உட்கார வச்சிருக்காரு, அவ்வளவுதான். இது நம்ம சொந்த வீடுன்னு நம்ம நினைச்சிருக்கோம், கிடையாது. அது மாதிரி அது எது இருக்கிறதுக்கு இது முக்கியமா இதுங்கிறது பாகவதத்தை. அது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இதெல்லாம் பாகவதத்தை நம்ம படிக்கிறதுக்கு படிச்சாக்க நமக்கு இதெல்லாம் பாகவத்தை படிச்சா நம்ம அந்த இருள்ங்கிற இதுல இருந்து எடுத்து கிருஷ்ணருடைய ஒளியால நம்ம வெளியில வர முடியும். ஓகே, ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. 13 படிக்கலாமா மாதாஜி? 13 இந்த ஸ்லோகம் படிச்சுட்டேன். யஹஸ்வானுபாவம் மகிரிசுத்திசாரமேகம் ஏகம் அத்தியாத்ம தீபம் அதிதி தீர்ஷதாம் தமோந்தம் சம்ஹாரிணாம் கருணையாக புராண குஹ்யம் தம் வியாச சதும் உபயாமி குரு முனி நாம். ஹரே கிருஷ்ணா. படிக்கிறோம் மாதாஜி. 13 யாயஸ்வானுபாவம் அகில ஸ்ருதி சாரம் ஏகம் அத்தியாத்ம தீபம் அதீதி தீர்ஷாதாம் தமோதந்தம் சம்சாரினாம் கருணையாக புராண குய்யம் தம்
யாச சூனும் உபாயம் மிகுரும் முனினாம் யாரொருவர் ஸ்வ அனுபவம் சுயமாக கிரகித்துக் கொண்ட அனுபவம் வாய்ந்த அகில எல்லா சுருதி வேதங்கள் சாராம்சம் ஏகம் ஒரே ஒரு அத்தியாத்மா தெய்வீகமான தீபம் அதீதி தீர்த்தம் வெற்றி கொள்ள விருப்பம் கொண்டு தம அந்தம் இருள் சூழ்ந்த பௌதிக வாழ்வு சம்சாரி நாம் பௌதிகவாதிகளின் கருணா அகாரணமான கருணையால் ஆஹா கூறினார் புராணங்கள் குய்யம் மிக ரகசியமான தம் அவருக்கு சூனும் வியாசதேவரின் புதல்வருக்கு உபயாமி எனது வணக்கங்களை அளிக்கிறேன். குரு ஆன்மீக குரு முனினாம் சிறந்த முனிவர்கள். மொழிபெயர்ப்பு முனிவர்களுக்கெல்லாம் ஆன்மீக குரு வியாசதேவரின் புதல்வருமான அவர் சுகர் பௌதிக வாழ்வின் இருள் சூழ்ந்த பிரதேசங்களை கடக்க போராடும் ஆழ்ந்த பௌதிகவாதிகளின் மீதமுள்ள பெருங்கருணையால் வேத அறிவின் சாரமாகிய இந்த மிக ரகசியமான புராணத்தை சுயமாக கிரகித்து அனுபவித்த பின் பேசினார். அவரை நான் வணங்குகிறேன். ஹரே கிருஷ்ண மது வாழ்வோடு. யார் படிக்கிறேன்? பொருள் யாரா படிக்கிறேனா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. முன்னுரையையும் சுருக்கி கூறுகிறார். ஸ்ரீமத் பாகவதம் வேதாந்த சூத்திரங்களின் மீதான இயற்கையான வியாக்கியானமாகும். வேதாந்த சூத்திரங்கள் அல்லது பிரம்ம சூத்திரங்கள் வேத அறிவின் சாராம்சத்தை மட்டும் அளிப்பதற்காக ஸ்ரீ சீல வியாசதேவரால் தொகுக்கப்பட்டதாகும். ஸ்ரீமத் பாகவதம் இந்த சாராம்சத்திற்கு அளிக்கப்பட்ட இயற்கையான விளக்கமாகும். சீல சுகதேவ கோசாமி வேதாந்த சூத்திரத்தை பூரணமாக உணர்ந்த குரு என்பதால் விளக்க உரையான ஸ்கிரீன் கொஞ்சம் இது பண்ணுங்க. விளக்க உரையான ரகசியமான இந்த பௌதிக ஸ்ரீமத் பாகவதத்தையும் அவர் சுயமாக உணர்ந்தார். அறியாமையை முழுமையாக கடந்து விட விரும்பும் குழம்பியுள்ள பௌதிகவாதிகள் மீதுள்ள எல்லையற்ற கருணையினால் பரம ரகசியமான இந்த அறிவை முதல் முறையாக அவர் பேசினார். பௌதிகத்தில் ஆழ்ந்துள்ள ஒருவன் சந்தோஷமாக இருக்க முடியும் என்பதை பற்றி விவாதிப்பதில் அர்த்தமில்லை. பௌதிகத்தில் ஆழ்ந்துள்ள மிகப்பெரிய பிரம்மாவாக இருந்தாலும் அல்லது அற்பமான ஒரு எறும்பாக இருந்தாலும் அவனால் சந்தோஷமாக இருக்க முடியாது. நிரந்தரமான மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு அனைவரும் திட்டங்களை தீட்டுகின்றனர். ஆனால் பௌதிக இயற்கையின் சட்டங்களினால் அனைவரும் குழப்பத்திற்கு ஆளாகின்றனர். எனவே பௌதிக உலகம் பகவானுடைய படைப்பின் இருண்ட பிரதேசம் என்று அழைக்கப்படுகின்றது. இருப்பினும் வெளியேற வேண்டும் என்று விரும்பும் பௌதிகவாதிகளால் அதிலிருந்து வெளியேறி விட முடியும். துரதிருஷ்டவசமாக அதிலிருந்து தப்பிவிட வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லாத அளவிற்கு அவர்கள் முட்டாளாக இருக்கின்றனர். இதனால் தனது இரத்தத்துடன் கலந்திருக்கும் முட்கள்களை விரும்பி சாப்பிடும் ஒட்டகத்துடன் அவர்கள் ஒப்பிடப்படுகின்றனர். அது தனது சொந்த இரத்தம் என்பதையும் தனது நாக்கு முட்களால் கிழிக்கப்படுகிறது என்பதையும் உணர்வதே இல்லை. அதே போலவே பௌதிகவாதிகள் அவனுடைய சொந்த இரத்த தேனை போல் தித்திப்பாக இருக்கிறது. மேலும் அவனுடைய சொந்த ஜடப்படைப்புகளாலேயே அவன் எப்பொழுதும் துன்புறுத்தப்பட்டாலும் அதிலிருந்து தப்ப அவன் விரும்பவில்லை. இத்தகைய உலகாயதவாதிகள் கர்மிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். பிரபுஜி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கர்மிகள்னா யாரு? இந்த மாதிரி நம்ம கஷ்டத்துல எல்லாத்தையும் இருந்துட்டு மறுபடியும் அதுலயே இந்த பௌதிகத்திலேயே தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஒரே அம்மக்கிழமா இருக்கு, சண்டையும் பூசலமா இருக்கு. இன்னைக்கு சண்டை போடுறோம், நாளைக்கு பார்த்தாக்க சந்தோஷமா இருக்கும். எல்லாமே இருந்துட்டு இருந்தாலும் நம்ம அதுதான் இருக்கோம். அதுல இருந்து நம்ம வீட்டு வெளியில வர மாட்டேங்கிறோம். இந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கெல்லாம் பேரு கர்பீஸ்னு பேரு. ஓகே, எஸ் பிரபுஜி. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கர்மிகளில் வெகு சிலரே பௌதிக ஈடுபாட்டில் களைப்படைந்து இச்சிக்கலிலிருந்து வெளியேற விரும்புகின்றனர். இத்தகைய புத்திசாலிகள் ஞானிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். வேதாந்த சூத்திரம் இத்தகைய ஞானிகளுக்காக கர்மிகளா நம்ம எல்லாருமே கர்மிகளா தான் இருக்கும். அதுல இருந்து வெளியேறி வருவாள்தான் ஞானிகள்னு சொல்லப்படுவார். வெளியேறினா என்ன?
ஆன்மீகத்துல ஸ்பிரிச்சுவல் எனக்கு ஜாஸ்தியாகி அதுல முன்னேறிட்டு வர மாதிரி தான் ஞானிகள் என்று அழைக்கப்படுகிறது. எஸ் பிரபு. ஆனால் ஸ்ரீல வியாசதேவர் பரமபுருஷன் அவதாரம் என்பதால் யோக்கியமற்ற மனிதர்களால் வேத சூத்திரம் துஷ்பிரயோகம் செய்யப்படும் என்பதை ஞான திருஷ்டியை கொண்டு அவரால் அறிய முடிந்தது. இதனால் அவர் சொந்தமாக வேத சூத்திரத்திற்கு விளக்க உரையாக ஸ்ரீமத் பாகவதத்தை தொகுத்தார். இந்த பாகவதம் பிரம்மசூத்திரங்களின் மீதான மூல வியாக்கியானம் என்றும் தெளிவாக கூறப்படுகிறது. சீல வியாசதேவர் பாகவதத்தை ஏற்கனவே முக்தி பெற்று தெய்வீக நிலை அடைந்திருந்த தமது சொந்த புதல்வரான சீல சுகதேவ கோசாமிக்கு உபதேசித்தார். சீல சுகதேவர் அதை தாமாகவே உணர்ந்தறிந்து பின் அதை விளக்கினார். ஸோ வியாசதேவர் யாருக்கு சொல்லிக் கொடுத்தாரு? முதல்ல சுகதேவ கோஸ்வாமிக்கு சொல்லிக் கொடுத்தார். அந்த சுகதேவ கோஸ்வாமி தனக்கு தானாவே உணர்ந்துட்டு அதை எல்லாருக்கும் விளக்கி சொல்லாரு. சுகதேவரின் கருணையால் சுகதேவன் கருணையால் பௌதிக வாழ்விலிருந்து வெளியேற விரும்பும் அனைத்து உண்மையான ஆத்மாக்களுக்கும் பகவத வேதாந்த சூத்திரம் இப்போது நமக்கு கிடைத்துள்ளது. ஸ்ரீமத் பாகவதம் வேதாந்த சூத்திரத்தின் மீதான நிகரற்ற ஒரே வியாக்கியானம் ஆகும். ஸ்ரீபாத சங்கராச்சாரியர் வேண்டுமென்றே அதை தொடரவில்லை. ஏனெனில் இயற்கையான இந்த வியாக்கியானத்தை விட தன்னால் சிறப்பாக எழுத முடியாது என்பதை அவர் அறிந்திருந்தார். அவர் தமது சாரீரக பாஷ்யத்தை எழுதினார். மேலும் பெயரளவேயான அவரது சீடர்கள் பாகவதத்தை ஏதோ ஒரு புது அறிமுகம் என்று எண்ணி அதை நிராகரித்தனர். மாயாவாத பிரிவினரால் பாகவதத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இத்தகைய பிரச்சாரத்தால் ஒருவர் வழி தவறி செல்லக்கூடாது. முன்னுரை போன்ற இச்சுலோகத்திலிருந்து பொறாமை என்னும் பௌதிக தோல்வியிலிருந்து பூரணமாக விடுபட்டவர்களான பரம அம்சர்கள் படிப்பதற்கேற்ற ஒரே ஆன்மீக நூல் இந்த ஸ்ரீமத் பாகவதமாகும் என்பதை துவக்கமானவன் அறிய வேண்டும். பரமபுருஷரான நாராயணர் பௌதிக படைப்புக்கும் மேலானவர் என்று ஸ்ரீபாத சங்கராச்சாரியர் ஏற்றுக்கொண்டிருப்பினும் மாயாவதிகள் பரமபுருஷர் மீது பொறாமை கொண்டவர்களாக உள்ளனர். இத்தகைய மாயாவதிகளால் பாகவதத்தை அறிய முடியாது. ஆனால் பௌதிக இருப்பிலிருந்து வெளியேற உண்மையாகவே ஆவல் கொண்டுள்ளவர்கள் இந்த பாகவதத்தில் புகலிடம் பெறலாம். ஏனெனில் இது முக்தி பெற்றவரான சீல சுகதேவ கோசாமியால் பேசப்பட்டதாகும். பிரம்மம், பரமாத்மா மற்றும் பகவான் என உணரப்படும் உன்னதமான பரபிரம்மத்தை தெய்வீகமான இந்த ஞான ஒளியின் உதவியுடன் மட்டுமே ஒருவரால் உள்ளவாறு காண முடியும். ஹரே கிருஷ்ண மதர். இதுல இப்ப என்ன புரியுதுன்னா, பாகவதத்தை நம்ம படிச்சுக்கிறது பௌதிகத்துலதான் நம்ம எல்லாம் இருக்கோம். அந்த பௌதிகத்துல இருந்து நம்ம எப்படி ஆன்மீகத்துக்கு பாகவதத்தை புரிஞ்சுக்கலாங்கிறதுக்கு ரொம்ப நல்லா எக்ஸ்பிளனேஷனோட இருக்கு. இதை பார்த்து பண்றது கர்மீஸ்னா யாருன்னு படிச்சிருந்தோம், ஞானிகள்னா யாருன்னு தெரிஞ்சிட்டு நமக்கு இப்போ. அதனால பௌதிக இருப்புலேருந்து நம்ம எப்படியாவது வெளி இது இதுங்கணும். அதுக்கு இருக்கிறது சரியான புத்தகம் எதுன்னா அது பாகவத புத்தகம் தான். இதை சுகதேவ சுவாமி அவரால் சொல்லப்பட்டது. இது பிரம்மம்னா என்ன, பரமாத்மானா என்ன, பகவான்னா என்ன, இது எல்லாத்தையும் பற்றி கரெக்டா நமக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணி ஞான மொழியோட ஒருத்தரால கற்றுக்கணும் அப்படின்னா இந்த பாகவதத்துக்கு தேவை ஒன்றும் இல்லை. ஓகே, ஸோ இதுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன், இந்த 6 கேள்விகளுக்கும் உங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். ஒரு நெக்ஸ்ட் இதுவோ அடுத்ததுல ஆரம்பிக்கிறது. அதுக்கும் அடுத்து இன்னும் 2 ஸ்லோகத்துக்கு அப்புறம் ஒரு கேள்விக்கு ஆன்சர் வரும். ஹரே கிருஷ்ணா. நம்ம இதோட வகுப்பை முடித்து கொள்ளலாம். ராதிகா மாதாஜி கிளாஸ்க்கு நான் ஆயிடும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்துபியவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव की जय. रामाचार्य हरिदास ठाकुर की जय. श्रीमद् भागवतम की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे कृष्णा प्रभु जी, माता जी. हरे कृष्णा माता जी. कृष्ण माता जी. हरे कृष्णा. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा मल्लिका मणिमेगले. हेलो, हरे कृष्णा माता जी. हरे कृष्णा. एक्सीलेंट सेशन माता जी, वेरी नाइस. हरे कृष्णा. थैंक यू. हरे कृष्णा. ஒரே ஒரு செகண்ட், நான் வேற டிவைஸ்ல இருந்து லாகின் பண்றேன்.